டாக்டர், ஏசிஎல் சர்ஜரி பண்ணும்போது என்ன மாரி இடத்துல இருந்தெல்லாம் நீங்க கிராஃப்ட் இல்ல டிஷ்யூஸ் எல்லாம் எடுத்து பண்ணுவீங்க டாக்டர்? இப்போ ஏசிஎல் சர்ஜரியில அந்த டிஷ்யூ வந்து அறுந்து போயிடுறதுனால, நம்ம வந்து புது டிஷ்யூ வச்சு தான் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியும். அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நம்ம உடம்புலேருந்து எடுக்கும்போது ஆட்டோலோகஸ் கிராஃப்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இல்ல வேற கேடாவர்லேருந்து இன்னொரு மனுஷன்லேருந்து எடுத்து வைக்கிறது வந்து அல்லோகிராஃப்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆட்டோலோகஸ் கிராஃப்ட் வந்து இருக்கிறதுலேயே ஒன் ஆஃப் த பெஸ்ட் கிராஃப்ட்ஸ் நமக்கு. ஏன்னா அது வந்து நம்ம உடம்புலேருந்தே எடுக்கிறதுனால நல்லாவே அது வந்து லிகமெண்ட்டாக மாறிடும். ஸோ இதில் வந்து காமனாக எடுக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட்டலா டெண்டன் அப்படின்னு ஒன்று எடுப்போம். குவாட்ரிசெப்ஸ் அப்படிங்கிறத எடுப்போம். இல்லைன்னா ஹாம்ஸ்ட்ரிங் டெண்டன் எடுக்கலாம். இல்லைன்னா பெரோனியஸ் டெண்டன் எடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மசிலுடைய பேர். ஸோ அதெல்லாம் சயின்டிஃபிக்காக இருந்தாலும் அதை எங்கெங்கேருந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு ஒரு மசிலுடைய பேர். இதில் எது வேணால் யூஸ் பண்ணி நம்மளால் அந்த கிராஃப்ட் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும். ஸோ அது பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லிட்டு அந்த கிராஃப்ட் ஃபுல்லாக லெகமெண்ட்டாக மாறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு சரி பண்ணலாம்.